ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இயல் 2 கொள்கிரி வகை வினாக்களில் 7ஆம் கணக்கு, பயிற்சி 2.2ல் 7ஆம் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2 மூலை விட்டங்களும் 8 சென்டிமீட்டர் அளவு கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு. ஸோ D1 8 தானா, D2வும் 8 தானா? அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவு அரை இன்ட்டு D1 இன்ட்டு D2. (32 சதுர சென்டிமீட்டர்). ரெண்டாவது ஆப்ஷன்